10th ஸ்டூடெண்ட் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறதுக்கு ஹவு டு ஃபினிஷ் சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் புக் டாஸ்க் 3 டே 3 சயின்ஸில் 2 மார்க். லிஸ்ட் அவுட் த பேரசிட்டிக் அடாப்டேஷன் இன் லீச். பாடம் 13 6வது ரோமனில் 2வது கேள்வி. வாட் இஸ் கோயிஷியன். பாடம் 14 6வது ரோமனில் 2வது கேள்வி. டிஃபைன் ஸ்டூம்லஸ். பாடம் 15 6வது ரோமனில் 1வது கேள்வி. வாட் இஸ் பால்டிங். ஹவு கேன் இட் இன்டியூஸ்ட் ஆர்டிஃபிஷியலி. பாடம் 16 7வது ரோமனில் 2வது கேள்வி. டிஃபைன் ட்ரிபிள் ஃபியூஷன். பாடம் 17 6வது ரோமனில் 4வது கேள்வி. வாட் ஆர் ஒகசாகி ஃப்ராக்மெண்ட்ஸ். பாடம் 18 6வது ரோமனில் 4வது கேள்வி. வாட் இஸ் அப்கோபேட்டியஸ் கன்சிடர் டு பி எ கனெக்டிங் லிங்க். பாடம் 19 6வது ரோமனில் 2வது கேள்வி. ஸ்டேட் த அப்ளிகேஷன் ஆஃப் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்ட் டெக்னிக். பாடம் 20 7வது ரோமனில் 5வது கேள்வி. வாட் ப்ரிகாஷன்ஸ் கேன் பி டேக்கன் ஃபார் ப்ரிவென்டிங் ஹார்ட் அட்டாக். பாடம் 21 8வது ரோமனில் 5வது கேள்வி. வாட் ஆர் கான்ஸ்டியூஷன் ஆஃப் டீஃபாரஸ்டேஷன். பாடம் 22 6வது ரோமனில் 5வது கேள்வி. 5 மார்க். ஹவு வில் ப்ரிவென்ட் சாயில் எரோஷன். பாடம் 22 7வது ரோமனில் 2வது கேள்வி. அடுத்து சஜஸ்ட் மெத்தட் டு ஓவர் கம் த ப்ராப்ளம் ஆஃப் ஆல்கஹாலிக். பாடம் 21 9வது ரோமனில் 1வது கேள்வி. டிஸ்கஸ் தி இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பயோடெக்னாலஜி இன் த ஃபீல்ட் ஆஃப் மெடிசன். பாடம் 20 8வது ரோமனில் 5வது கேள்வி. ஹவு டஸ் ஃபாசிலேஷன் அக்கர்ஸ் இன் பிளான்ட்ஸ். பாடம் 19 7வது ரோமனில் 3வது கேள்வி. ஹவு இஸ் த ஸ்ட்ரக்சர் ஆஃப் டிஎன்ஏ ஆர்கனைஸ்டு. பாடம் 18 7வது ரோமனில் 2வது கேள்வி. வாட் ஆர் த பேசஸ் ஆஃப் மென்ஸ்ட்ரல் சைக்கிள். பாடம் 17 7வது ரோமனில் 2வது கேள்வி. நான் சென்டம் எடுக்கணும் சார், எனக்கு புக்குக்குள்ளே இருந்தும் கேள்வி கொடுங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா இதுவும் கொடுப்பேன், புக்குக்குள்ளே இருந்தும் கொடுப்பேன். அடுத்து சோசியல் சயின்ஸ் வால்யூம் 1 5 மார்க். டைமில் 1906 to 10 வரைக்கும் 5 ஈவெண்ட்டு வால்யூம் 1 இருந்து தான் கொடுத்துருக்கேன். டிஃப்ரெண்ட் பிட்வீன் வெதர் அண்ட் கிளைமேட். யூனிட் 2 6வது ரோமனில் 1வது கேள்வி. ராபி அண்ட் கர்ஃபி யூனிட் 3 7வது ரோமனில் 1வது கேள்வி. கிவ் ரீசன் வெஸ்டர்ன் கோஸ்டல் பிளைன் இஸ் நேரோ. யூனிட் 2 7வது ரோமனில் 1வது கேள்வி. ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் இஸ் நெசசரி. யூனிட் 3 6வது கேள்வி. மேப். சான் ஃப்ரான்சிஸ்கோ, ஆல் ஓசன்ஸு, ஹவாய் ஐலாண்ட்ஸ், ஜப்பான், நியூசிலாந்து, பிரேசில். ஜாகிரபி. ரைட் அபவுட் சவுத் வெஸ்ட் மான்சூன். யூனிட் 2 8வது ரோமனில் 1வது கேள்வி. ரைட் அபவுட் 2 மல்டிபர்பஸ் ப்ராஜெக்ட். யூனிட் 3 8வது ரோமனில் 2வது கேள்வி. ரைட் அபவுட் த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் காட்டன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இன் இந்தியா. யூனிட் 4 5வது ரோமனில் 1வது கேள்வி. வாட் இஸ் அர்பனைசேஷன், எக்ஸ்பிளைன் இட் இம்பேக்ட். யூனிட் 5 5வது ரோமனில் 1வது கேள்வி. எக்ஸ்பிளைன் த சைலண்ட் ஃபீச்சர்ஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா. யூனிட் 1 சிவிக்ஸில் யூனிட் 1 5வது ரோமனில் 1வது கேள்வி. 2 மார்க். வாட் ஆர் ஜெட் ஸ்ட்ரீம்ஸ். யூனிட் 2 5வது ரோமனில் 3வது கேள்வி. டிஃபைன் அக்ரிகல்ச்சர். யூனிட் 3 5வது ரோமனில் 5வது கேள்வி. ஸ்டேட் த யூசஸ் ஆஃப் மேக்னீசியம். யூனிட் 4 6வது ரோமனில் 4வது கேள்வி. டிஃபைன் இன்டர்நேஷ்னல் ட்ரேட். யூனிட் 5 3வது ரோமனில் 7வது கேள்வி. வாட் இஸ் கான்ஸ்டியூஷன். யூனிட் 1 4வது ரோமனில் 1வது கேள்வி. வாட் இஸ் மணி பில். யூனிட் 2 5வது ரோமனில் 5வது கேள்வி. வாட் ஆர் த குவாலிஃபிகேஷன் ஃபார் த அப்பாயின்மெண்ட் ஆஃப் ஏ ஸ்டேட் கவர்னர். யூனிட் 3 5வது ரோமனில் 2வது கேள்வி. வாட் இஸ் பேர் கேபிட்டா இன்கம். யூனிட் 1 5வது ரோமனில் 4வது கேள்வி. டிஃபைன் நேஷ்னல் இன்கம். யூனிட் 4 யூனிட் 1 5வது ரோமனில் 1வது கேள்வி. வாட் இஸ் குளோபலைசேஷன். யூனிட் 2 5வது ரோமனில் 1வது கேள்வி. ரைட் த டைப்ஸ் ஆஃப் குளோபலைசேஷன். யூனிட் 2 5வது ரோமனில் 2வது கேள்வி. நம்ம சேனலை மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள்.